எடுக்க முடியாதுங்க. சுப்ரீம் கோர்ட்டினுடைய அப்சர்வேஷன் மாநில அரசே காப்பாற்ற முயற்சிக்குது. அவர் பதவியில் இருக்கிறனால அவர் மேல காவல்துறை நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க, அவர் மேல பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் போட மாட்டாங்க அப்படிங்கறத ஆளுநர் குறிப்பிட்டிருக்காங்க. இதை எதிர்க்கட்சி நண்பர்களும் புரிஞ்சுக்கணும். 19 எல்லாருக்கு மேல எடுக்கல, ஒரு அமைச்சரின் மீது சுப்ரீம் கோர்ட்டினுடைய அட்வைஸ் படி ஆளுநர் இந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. அதுல பாரதிய ஜனதா கட்சி கருத்து கேட்டீங்க, அந்த கருத்தை நம்ம ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கோம். அதாவது ஒரே நாட்டில் தமிழகத்தில் பல ஆச்சரியமான விஷயங்கள் அது கரெக்டாக அமைஞ்சு வந்திருக்கு. நம்முடைய தலைமைச் செயலாளர் அவங்க, சீஃப் செக்ரட்டரி அவங்க, சிவதாஸ் மீனா சார் அவங்க வந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்முடைய டிஜிபியா சங்கர் ஜிவால் சார் வந்திருக்காங்க. சென்னை கமிஷனர் மாற்றப்பட்டு ராத்தோட் சார் வந்திருக்காங்க. எல்லோருக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வாழ்த்துக்கள். மக்கள் பணிக்காக ஒரு பெரிய எல்லாருமே நல்ல அதிகாரிகள் தான், வேறு வேறு காலகட்டத்தில் வேலை பார்த்தவங்க. சிவதாஸ் மீனா அவர்கள் சென்ட்ரல் டெப்டேஷனில் வேறு பொறுப்புகளில் திறம்பட செயலாற்றுறவங்க. அதே போல் சங்கர் ஜிவால் அவங்க சென்னை போலீஸ் கமிஷனராக அவரும் திறம்பட வேலை பார்த்தவங்க அங்கே இருக்கிறாங்க. அதனால் நேர்மையாக இருப்பாங்க நாங்கள் நம்புகிறோம். இந்த காலங்கத்தில் 3 மணிக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனை கூப்பிட்றது, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர தலைவரை மட்டும் பார்த்து கேஸ் போடுறது, அதெல்லாம் செய்யாமல் நேர்மையாக அவர்கள் இருப்பார்கள். அனைவருக்குமான டிஜிபிக்களாக சீஃப் செக்ரட்டரி இருப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஆளுநரோட செயல்பாடு பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலைக்கு கிடைச்ச வெற்றி எனவும், இது பாத்தீங்கன்னா கடந்த நகராட்சி மன்ற தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுத்து அந்த மாதிரி ஒரு பொய்யான தேர்தல் நடத்தி வெற்றி பெற்றாரு, அதுக்கான சாபம் பாவம் தான் செந்தில் பாலாஜி அணிவிக்கிறான்னு சொல்லி பாஜக நேற்று நடத்த அந்த பொதுக்கூட்டத்தில் சொன்னாங்க. இது யார் சொன்னாங்க? இங்கேயா அந்த மாதிரி சொன்னாங்க, பாஜக பாஜகவும் சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தல் கொங்கு மண்டலத்தை மையப்படுத்தி தான் இவங்க நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதாவது செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்தவரை அவரும் ஒரு மனிதர் தான். அவரின் மீது தனிப்பட்ட முறையில் பாரதிய ஜனதா கட்சி யாருமே விருப்பு கிடையாது. நீங்கள் சொன்னீங்க கோயம்புத்தூர் மீட்டிங்கில் தலைவர்கள் பேசினாங்க, மாவட்ட தலைவர் பேசினாங்க, வானத்தியக்கா பேசினாங்கன்னு சொன்னீங்க. தனிப்பட்ட முறையில் யாருக்கும் விருப்பு இல்லைங்கண்ணா. அவர் செய்திருக்கக்கூடிய குற்றங்களின் மீது தான் விருப்பு. குறிப்பாக ஒரு ஆளும் அரசை காப்பாற்ற இவ்வளவு போராட்டம் நடத்தும் பொழுது எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய கடமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்குது. அதான் நம்ம சொல்றோம். இல்லை வெற்றியோ தோல்வியோ இல்லைங்கண்ணா. வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம். அப்புறம் நம்ம ஃபிலாசபி பேசுகிறேன்னு தலைவர் சொல்லுவார். இன்னைக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கீழே வந்து தான் ஆகணும், கீழே இருக்கிறவங்களுக்கு மேலே போய்த்தாங்கன்னு ஆகணும். அதனால் யாருக்கும் இது வெற்றி தோல்வி கிடையாதுங்கண்ணா. அதனால் எங்களை பொறுத்தவரை சட்டம் சட்டமாக இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும் மட்டும்தான் எங்களுடைய போராட்டமோ தவிர ஒரு தனி மனிதனை மையப்படுத்தி யாரும் இங்கே போராட்டம் செய்யலைங்கண்ணா. குறிப்பாக நமக்கு தெரியும், முதலமைச்சர் அவர்கள் இதில் அவர் நடந்து கொண்ட விதம் கடந்த ஒரு 2 வாரமாக, ஒரு 20 நாட்களாகவே அது முரண்பாடாக இருக்கு, தர்மத்துக்கு எதிராக இருக்கு. ஒரு தனி மனிதனை காப்பாற்றுவதற்காக முழு அரசாங்கத்தை களத்தில் இறக்கியிருக்காங்க. அட்வொகேட் ஜெனரலுடைய ஆர்கியூமெண்ட்லேருந்து எல்லாமே நம்ம பார்க்குறோம். 2021 ஹைகோர்ட்டில் அவங்க பெட்டிஷனை வித்ட்ரா பண்ணுறதுக்கு போனாங்க, அதாவது காம்ப்ரமைஸ் பெட்டிஷன் போட்டு. இதெல்லாமே தமிழக மக்கள் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவர் குற்றம் இல்லாதவர்னு பொதுமக்கள் சொல்கிறாங்க, அதை எந்த காலத்திலும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை முடிச்சு கொண்டு வரேன். நேற்று நாங்களும் இது சம்பந்தமாக ஒரு அறிக்கை கொடுத்திருந்தோம்னா, தமிழ்நாடு முழுவதுமே முதல்ல கரூர் மாவட்டத்தில் இந்த கல்குவாரி ஸ்ட்ரைக் ஆரம்பித்து எனக்கு தமிழ்நாடு முழுவதுமே கல்குவாரி ஸ்ட்ரைக் நடந்துகிட்டு இருக்கு. அவர்கள் சொல்லுகின்ற காரணம் ஏராளம் காரணங்கள் சொல்கின்றார்கள். மிக முக்கியம் என்னன்னா, தமிழக அரசு குறிப்பாக கல்குவாரிகளை பொறுத்தவரை இன்ஸ்பெக்ஷன் என்கின்ற போர்வையில் பணம் வசூல் பண்ணுவதற்கு மட்டும்தான் கல்குவாரி உரிமைகளை பயன்படுத்துகிறாங்க. அதே நேரத்தில் அவங்க கொடுக்கக்கூடிய லைசன்ஸ் எல்லாமே குறைந்த காலகட்டத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு எங்களால் தொழில் செய்ய முடியாது. ஒரு பக்கம் பாராளுமன்றத்தில் நிதின் கட்கரி சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் எங்களால் சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வே போட முடியல, ஜல்லிக்கல் கிடைக்கல, நேஷனல் ஹைவே எல்லா ப்ராஜெக்ட்டுமே தாமதமாகுது, ஜல்லிக்கல் கிடைக்கல. இது மத்திய அமைச்சர் சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் நிதின் கட்கரி அவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கல்குவாரி உரிமையாளர்கள் மாநில அரசு எங்களை அச்சப்படுத்துகிறது, எங்களால் எந்த வேலையும் செய்ய முடியலன்னு அவங்க ஒரு பக்கம். அதனால் மாநில அரசு இதை புரிந்து கொண்டு உடனடியாக தலையிட்டு அதை சால்வ் பண்ணணும். அது சொல்யூஷன் மட்டும்தான் ஒரே ஒரு ஆப்ஷன். சால்வே பண்ணாமல் இந்த இம்பாசி எத்தனை நாளைக்கு போகுங்கண்ணா. அதனால் முதல்ல கல்குவாரி உரிமையாளர்கள் சங்கத்தை அழைத்து, குறிப்பாக இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர், கனிம வளத்துறை அமைச்சர் இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் 30 ஆண்டுகள் வேணும்னு வச்சிருக்காங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் செய்தியாளர்களை சந்தித்ததை நேரலையில் பார்த்தோம். செந்தில் பாலாஜியை தொடர்ந்து அரசு ஏன் பாதுகாக்கிறது என்ற கேள்விகளோடு பல கேள்விகளையும் அவர் முன்வைத்திருக்கிறார். விவரங்களை பின்னர் விரிவாக பார்க்கலாம்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அறிவுரையை ஏற்று அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜியை நீக்குவது தொடர்பான உத்தரவை நிறுத்தி வைப்பதாக ஆளுநர் RN ரவி தெரிவித்துள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் நீதிமன்ற காவலில் இருக்கும் செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர ஆளுநர் RN ரவி எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். ஆனால் இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி தொடர்வார் என தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. இந்நிலையில் செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்குவதாக நேற்றிரவு 7:23 மணி அளவில் ஆளுநர் அதிரடியாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதனை நியூஸ் 18 தொலைக்காட்சி முதன்மையாக செய்தி